எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட டைரக்டர் பேர் நித்திலன் சாமிநாதன். பொதுவாகவே கேரளா படங்கள் மேலே ரொம்ப ஆர்வம், அது எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும். எப்படி தெலுங்குல ஒரு கிளாசிக் மூவி வந்தா, கன்னடத்தில் ஒரு கிளாசிக் திதி மாதிரி வந்தா, நான் அந்த மாதிரி மலையாளத்தில் டூ மச் ஆஃப் கிளாசிக் மூவிஸ், அது ரொம்ப நான் சால்ட் அண்ட் பேப்பர் தட்டத்தின் மறையத்திலிருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி விஸ்காம் படிக்கும்போது ஜான் ஆப்ரஹாமோட அக்ரஹாரத்தில் கழுதை, அருள் கோபால விஷ்ணுவோட மதுரைகள், அங்கேருந்து படம் போட்டு போட்டு கட்டிகிட்டே வருவாங்க. ஸோ ஒரு ஒரு விஸ்காமில் அதுக்கு அவ்வளோ படங்கள் வந்து ஞாபகம் இருக்குது. நான் பர்சனலாக இந்த சால்ட் அண்ட் பேப்பர் தட்டத்தின் மறையத்து அப்படி வந்து தொடர்ந்து படங்கள், கம்மட்டி பாடம் தொடர்ந்து எல்லா நல்ல படங்களும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அண்ட் மை ஆல் டைம் ஃபேவரேட் இஸ் கும்பலாங்கி நைட்ஸ். அந்த படம் மாதிரி இந்த ஒரு படம் வருமானு தெரியல. அந்த வருஷம் ஆஸ்கார் நாமினேட் பண்ணும்போது இந்த படத்தை ஏன் அனுப்பலை அப்படின்னு பயங்கரமாக வருத்தப்பட்டுருக்கேன் நான். லவ் யூ ஆல், உங்களை எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூ சார். போல வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறை இங்கே வரும்போது வந்து உங்களோட பேரன்று நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை ஒரு ஒரு முறையும் பார்க்கும்போது, இந்த முறை மகாராஜா படத்துக்காக வந்து பார்க்கும்போது ரொம்பல அது ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு நீ கொடுத்த வரவேற்பு ரொம்ப நன்றி. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் கமிங். என்னாச்சு? Thank you so much. Ellarkkum namaskaram. Ellarkkum namaskaram. Thanks a lot for coming here. Oru vaadu snehathode ningal ellarum ee padathe ee tamil cinema maharaje ningal hrudayathilekku kettirikkunnathu padivu pole malayalam audience ne bayangara ishtamaanu tamil cinemagale welcome cheyyanum nalla padangal aaswadikkanum nalla subject illa. അതിന് പുറമേ കമേഴ്ഷ്യൽ വളരെ മാസ് മസാലയുള്ള പടങ്ങൾ വരെയുള്ള വളരെ നന്നായിട്ട് ഓടിയ ചരിത്രമുണ്ട്. പക്ഷേ ഇതെല്ലാം കൂടെ ഒന്നിച്ച് കലർന്ന ഒരു ഒരു പടമാണ് മഹാരാജ. ആൻഡ് മോർ ദൻ എനിത്തിങ്, ഞാനൊരു മലയാളിയാണ്, എനിക്കറിയാം എത്ര ഇഷ്ടമുള്ള ഒരു ഒരു നടനാണ്, ഒരു ആർട്ടിസ്റ്റാണ് വിജയ് സേതുപതി എന്നുള്ളത്. ആൻഡ് വി ഓൾ ലവ് ഹിം, ഐ ലവ് ഹിം, ആൻഡ് ഐ എം സോ ഹാപ്പി ദറ്റ് ദിസ് ഫിലിം ഇസ് റിയലി ബീങ് വെൽക്കംഡ്. ഇറ്റ് ഓൾസോ ബീങ് സ്പെഷ്യൽ ദറ്റ് ഇറ്റ് ഇസ് ഹിസ് 50th ഫിലിം. ഒരു മലയാളിയായിട്ട് ഇതിൻ്റെ ഒരു ഭാഗമാവാൻ കഴിഞ്ഞതിൽ എനിക്ക് ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. ഒരുപാട് കാലത്തിന് ശേഷമാണ് ഒരു നല്ല സിനിമ എനിക്ക് തമിഴിൽ ചെയ്യാൻ പറ്റിയത്, അതിൻ്റെ ഒരു ഭാഗമാവാൻ പറ്റിയത്. തമിഴിലെ ഒരു പക്ഷേ ആദ്യമായിട്ടായിരിക്കും ഒരു ഒരു സൂപ്പർ ഹിറ്റ് ഫിലിമിൻ്റെ ഒരു ഭാഗം എനിക്കാകാൻ കഴിഞ്ഞത്. സോ എന്നെ സംബന്ധിച്ചിടത്തോളം ദിസ് ഇസ് എ വെരി വെരി ബിഗ് ഓപ്പണിംഗ് ഫോർ മീ. ഐ താങ്ക് ദി എൻറ്റയർ ടീം ഫോർ ദിസ് ഓപ്പർച്യൂണിറ്റി. നിതിലിൻ ഇസ് എ ഫിനോമിനൽ ഫിലിം മേക്കർ. അദ്ദേഹത്തിൻ്റെ കഥ പറയുന്ന രീതി, സ്ക്രീൻ പ്ലേൻ്റെ ഒരു രീതി, ആൻഡ് ഫിലോമിൻ ഓഫ് കോഴ്സ് ദി എഡിറ്റർ യു ആൾ നോ, ആൻഡ് നിങ്ങളെല്ലാവരും മനസ്സിൽ കേട്ടിരിക്കുന്ന ഒരു ഒരു പേരാണ് ഫിലോമിൻ. ആൻഡ് ഹീസ് യു നോ ഹീസ് ദി എഡിറ്റർ ഓഫ് ദി ഫിലിം. ഐ റിയലി വിഷ് ഹി വാസ് ഹിയർ ടു സേ ഹൈ ടു ഓൾ ഓഫ് യു. ബട്ട് നെവർ ദ ലെസ് ഐ എം റിയലി ഹാപ്പി ടു ഹാവ് ഡൺ ദിസ് ഫിലിം ആൻഡ് ടു ബ്രിങ് ഇറ്റ് ഹിയർ ടു കേരള. ആൻഡ് ഐ വോണ്ട് ടു താങ്ക് യു ആൾ ഫ്രം ദ ബോട്ടം ഓഫ് മൈ ഹാർട്ട് ഫോർ മേക്കിംഗ് ഇറ്റ് സച്ച് എ ബിഗ് ഹിറ്റ് ആൻഡ് റിയലി ബീങ് സച്ച് എ ബിഗ് എൻകറേജ്മെൻറ്റ് എനിക്ക് മാത്രമല്ല പക്ഷേ ഫോർ ആൻ എൻറ്റയർ ടീം. അപ്പോൾ താങ്ക്സ് എ ലോട്ട്. ഇവിടെ ഈ സിനിമ വിതരണം ചെയ്ത് ഇദ്ദേഹത്തിനോട് നന്ദി അറിയിക്കുന്നു. ഫോർ എവറിബഡി, പ്രസ്, മീഡിയ, ഫോർ ഓൾ യുവർ സപ്പോർട്ട് ആൻഡ് ഫോർ ദി ടേൺ ഔട്ട്, അമേസിംഗ് ടേൺ ഔട്ട്. താങ്ക്സ് ടു ഓൾ ഓഫ് യു ഫോർ കമ്മിങ് ഹിയർ ആൻഡ് വെൽക്കമിങ് ഓൾ ഓഫ് അസ്. താങ്ക് യു. ഒരു വിഷ്ണുദേവ്, മിസ് ലിറ്റിൽ റാവത്തിനോട് ഡയറക്ടർ ഫ്രണ്ട് ഓ പിടിച്ചത് ശരി വന്നിട്ടുണ്ട്. നല്ല മര്യാദയ്ക്ക് മേലും കളിച്ചിട്ടുണ്ട്. அவன் படம் பார்த்துட்டான், அவனுக்கு படம் பிடிச்சது. எங்களோட படம் பார்த்த ஒருத்தர் பேசினா நல்லா இருக்கும்ல. ஏ நீ ரெண்டு வார்த்தை சொல்ற. எனக்கு விஷ்ணுவோட படம் ரொம்ப பிடிச்சது. மிஸ் லிட்டில் ராவத்தர் நான் பார்த்து யாரும் எனக்கு ரெஃபர்லாம் பண்ணல. நான் ஒரு நாள் ஒரு வீட்டில் பார்த்துருக்கும்போது ஒரு போஸ்ட் வந்து ஒரு ரொம்ப டால் கையும் ஷார்ட் கவுரியும் வந்து ஒரு போஸ்ட் வந்து
இந்த போஸ்ட் லுக்ஸ் இன்ட்ரெஸ்டிங். ஜென்ரலாக இன்றைக்கி வந்து நமக்கு இந்த அமேசான் இல்லை ஓடிடி இங்கே இந்த நெட்ஃப்ளிக்ஸ் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு படம் பார்க்குறதுக்கு யாராவது ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த படம் இருக்குது, இந்த லாங்குவேஜில் வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. எனக்கு சில சமயம் ரொம்ப ரேண்டமாக சில சமயம் படம் பார்க்கலான்னு உட்காருவேன். அது என்ன பிரச்சனைனா, இந்த ஃப்ளைட்டில் வீட்டிலலாம் உட்காந்து ஏதாவது படம் பார்க்கலான்னு உட்காரும்போது எந்த படம் பார்க்கலாம் தேடி தேடி டயர்டாகிடுவோம், அப்புறம் படமே பார்க்க மாட்டோம். ஃப்ளைட்டில் அதுக்கு ஊர் வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த படத்தை வந்து ஓகே நம்ம பார்த்தோன்னே இந்த படம் எதை பண்ணுது, நம்ம வில் வாட்ச் தட் ஃபில்ம்னு சொல்லிட்டு ஐ ஜஸ்ட் வாட்ச்டு. அந்த ஐ டோன்ட் நோ, நான் எதையுமே யோசிக்காமல் பார்த்தேன். ஐ டோன்ட் நோ த டைரக்டர், ஐ டோன்ட் நோ த ஹீரோ, ஐ ஜஸ்ட் நோ தட் கௌரி ஆக்டட் இன் மை ஃபில்ம் 96. ஸோ அப்படி ரொம்ப ரேண்டமாக பார்த்த படம் தான் மிஸ் லிட்டர் ஆஃப்தர். ஐ ஜஸ்ட் லவ் இட். அப்புறம் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணேன், அப்புறம் அவனுக்கு கூப்பிட்டு பேசினேன். அண்ட் ஹி வாஸ் மோர் ஸ்வீட், எனக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவனை கூப்பிட்டேன், எனக்கு ஏதாவது கதை இருந்தால் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்தான், இங்கே வரமாதிரி ஒரு பெரிய மெசேஜ் போட்டான். ஸோ எல்லா இடத்துக்கும் போய் நாங்களே எங்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணி ப்ரூவ் பண்ணி என்ன சொல்கிறது தெரியல. ரிப்பீட்டேஷன் அப்படி தான் இருக்கு. எந்த ஊர் போனாலும் இவ்வளோ ஈக்குவலாக வந்து அதுக்கு படத்தை ரிசீவ் பண்ணுவாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, கொண்டாடுவாங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம், அந்த படம் வந்து தமிழ்நாட்டில் ஓரளவு ஓடிடும் அப்படின்னு நாங்கள் நம்பினோம். ஓகே. அப்புறம் ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த ரெஸ்பான்ஸ் வந்து நாங்கள் நிஜமாகவே எதிர்பார்க்கல. அது அது எல்லா இடத்துலையும் இருக்கிற மக்கள், ப்ரெஸ், மீடியா, எவ்ரிபடி அவங்க தான் முக்கியமான காரணம். இனிமேலும் இந்த படத்தை பற்றி எதுவும் பேசுகிறதுக்கும் எங்ககிட்ட வார்த்தை இல்லை. உங்கள் எல்லாரையும் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறது மட்டும்தான் முடியுது, அது தவிர எங்கிட்ட வேறு இல்லை. பட் நாங்கள் எல்லாருமே வழக்கமாக ஒரு படம் ஹிட் ஆகும்போது ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, ஹீரோவுக்கு, ஹீரோயினுக்கு, மெயின் காஸ்ட்டுக்கு பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பெனிஃபிட், ஒரு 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 அடையாளம் அதிகப்படுத்திருக்குன்னு அர்த்தம், ஒரு ஐடென்டிட்டி கூடி இருக்குன்னு அர்த்தம். இந்த படத்தில் வேலை பார்த்த அத்தனை பேரையும் ஜனங்கள் கவனிச்சிருக்காங்க, அத்தனை பேரும் ஜனங்களோட மனசில் இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் தரும். வளர நன்றி. தேங்க்யூ. இப்போ விஷ்ணு ரெண்டு வார்த்தை. நான் உனக்கா தேங்க்யூ. என்ன சொல்ல, ஐ டிட்ன்ட் எக்ஸ்பெக்ட் தட் ஆக்சுவலி. இட்ஸ் நாட் அபவுட் மீ. கண்டிப்பா இல்லை, நான் ஞானது எக்ஸ்பெக்ட் இல்லை. பெட்டர்னு ஆனால் என்னை விழிச்சிட்டு விட கேட்டியது. இட்ஸ் நாட் அபவுட் மீ. இப்போ மகாராஜோட ப்ரொமோஷன் ஆன. ஸோ இட்ஸ் ஆல் அபவுட் மகாராஜா. ஞான் படம் கண்டு பயங்கர ஒர்க்காய். ஐ மீன் அடுத்த காலத்து எனிக்கு எத்தனை ஒரு ப்ராப்பர் மாஸ் ஆண்ட் கிளாஸ் பெர்ஃபெக்ட்லி பிளண்ட் ஏதிட்ட ஒரு படம் ஏன் கண்டில்லை. டாப் ஆஃப் தட் ஆக்சுவலி குறை நமக்கு ஒருபாடு இங்கே கரையை ஒருபாட் ചിരിക്കും ഒരുപാട് എക്സ്പ്രസ് ചെയ്യ വേണ്ട. അത് അത്രയും ഡെപ്തിൽ ഉൾക്കൊണ്ട് ആ സ്ക്രീനിൽ കാണുമ്പോഴത്തേക്കും കുറേ അധികം അതിനകത്ത് പറയുന്നത് പോലെ തോന്നി. റിയലി ലവ് ദാറ്റ് ഫിലിം. ആക്ച്വലി എല്ലാവരും പടം കാണുന്നതാണ്. ഇറ്റ്സ് നോട്ട് അബൌട്ട് മീ. താങ്ക്സ് വിഷ്ണു. താങ്ക് യു. അവൻ എംബറാസ് പണ്ടാ ചെയ്തപ്പോൾ. താങ്ക്സ് വിഷ്ണു. താങ്ക് യു സോ മച്ച്. താങ്ക്സ് ഫോർ യുവേഴ്സ്. അവർ പേര് സുധൻ, എങ്ക പ്രൊഡ്യൂസർ. ബട്ട് ജനറലി ഹി ഡോണ്ട് ടാക്ക്. ജസ്റ്റ് ഇൻട്രൊഡക്ഷൻ. Yes, only executes.